உலகில் உள்ள கடல்களிலேயே மிகவும் ஆழமான கடல் பகுதி என்றால் அது பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள மரியானா ட்ரென்ச்சை குறிப்பிடலாம். இதனை பற்றி பெரும்பாலானோருக்கு தெரிந்திருந்தாலும் இதனுள் ஒளிந்துள்ள மர்மமான மாபெரும் உயிரினங்களை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. உலகிலேயே மிகவும் உயரமான பகுதி எவரெஸ்ட் என்றால் உலகிலேயே மிகவும் ஆழமான மற்றும் ஆபத்தான பகுதி இந்த மரியானா ட்ரென்ச் தான். சுமார் 11 கிலோமீட்டர்கள் ஆழம் கொண்ட இந்த பகுதியானது மரியானா தீவுகளில் இருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த மரியானா ட்ரென்ச் ஆனது சுமார் 2550 கிலோமீட்டர் நீளமும் 69 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட வி வடிவமுள்ள ஒரு மாபெரும் பள்ளத்தாக்காகும். இந்த மாபெரும் பள்ளத்தாக்கினுள் சுமார் 9 கிலோமீட்டர் உயரமுள்ள எவரெஸ்ட் சிகரத்தை முழுவதும் பொருத்தினால் கூட 1 கிலோமீட்டருக்கு மேல் கடல் நீர் மீதம் இருக்கும் என்றால் இதன் ஆழத்தை கற்பனை செய்து பாருங்கள். 1957ஆம் ஆண்டு சோவியத்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் வித்யாஸ் என்ற கப்பலின் உதவியுடன் மரியானா ட்ரென்ச் பகுதியில் சுமார் 7 கிலோமீட்டர் ஆழத்தில் ஆராய்ச்சியை மேற்கொண்ட போது இதுவரை வேறு எங்குமே கண்டுபிடிக்கப்படாத, இன்னும் சொல்ல போனால் நம் மனித இனத்துக்கு பரிச்சயப்படாத பல வினோத கடல்வாழ் உயிரினங்களை கண்டுபிடித்தனர். இருப்பினும் போதிய கருவிகள் மற்றும் நவீன வசதிகள் இல்லாததால் 7 கிலோமீட்டருக்கு கீழ் என்ன இருக்கிறது என்பதை அவர்களால் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அதன்பின் 1960இல் சுவிட்சர்லாந்தை சேர்ந்த ஆராய்ச்சியாளரான ஜேக்கஸ் பிக்கார்ட் என்பவரும் அவருடைய துணை ஆராய்ச்சியாளரும் மரியானா ட்ரென்ச்சின் ஆழமான பகுதியை உலகிலேயே முதன்முறையாக ஆராய திட்டமிட்டனர். இதுவரை ஒளியே கண்டிராத சுமார் 11 கிலோமீட்டர் ஆழத்தில் உள்ள சேலஞ்சர்ஸ் டீப் என்று அழைக்கப்படும் இந்த இடத்தை ஆராய்ச்சி செய்வதற்காக நவீன நீர்மூழ்கி கப்பலின் உதவியுடன் உள்ளே சென்றனர். சுமார் 11 கிலோமீட்டர் ஆழத்தில் நீரின் அழுத்தமானது மற்ற கடல்களை விட 1100 மடங்கு அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சதுர அடிக்கு சுமார் 3 டன் என்ற அளவில் அழுத்தம் இருப்பதால் அவர்களால் 20 நிமிடத்திற்கு மேல் அங்கு இருக்க முடியவில்லை. இருப்பினும் அந்த குறைந்த நேரத்தில் நீர்மூழ்கியின் போர்ட்ஹோல் வழியாக பல புதிய உயிரினங்களை கண்டதுடன் தொலைவில் ஒரு ராட்சத வடிவிலான உயிரினத்தையும் கண்டுள்ளனர். ஆனால் அது சில வினாடிகளுக்குள் திடீரென காணாமல் போனதால் அது என்ன உயிரினம் என்று அவர்களால் தெளிவாக கூற முடியவில்லை. அதன்பின் 1985இல் அமெரிக்காவை சேர்ந்த ஆராய்ச்சி குழு கம்ப்யூட்டர் உதவியுடன் இயங்கும் சுமார் 9 மீட்டர் உருளை வடிவ கருவியை கொண்டு கடலின் ஆழத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது என்று ஆராய்ந்தனர். திடீரென அக்கருவி ஒரு விசித்திரமான சத்தத்தை பதிவு செய்ததுடன் அக்கருவியை ஏதோ ஒன்று பலமாக தாக்கியும் உள்ளது. 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு அக்கருவியை மீட்டு சோதனையிட்ட போது பலமாக தாக்கப்பட்ட பல் தடங்களும் ஒரு பெரிய அளவிலான பல்லும் கிடைத்துள்ளது. இதனை வைத்தும் பல ஆராய்ச்சியாளர்களின் முடிவை கொண்டும் 15 லட்சம் வருடத்திற்கு முன் அழிந்து போன அசாத்திய திறமை வாய்ந்த மெக்லோடான் என்னும் 50,000 கிலோ எடையுள்ள ராட்சத சுறாவின் வழித்தோன்றலாகத்தான் இது இருக்க வேண்டும் என உயிரியல் ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். ஏனெனில் சுமார் 3 டன் அழுத்தத்தில் தற்போதுள்ள எந்த வகை உயிரினங்களும் இங்கு வாழ முடியாது என்றும் இது மெக்லோடன் இனத்தை சேர்ந்ததாகத்தான் இருக்க முடியும் என்றும் கூறுகின்றனர். ஆனால் இந்த மர்ம உயிரினத்தை பற்றிய உறுதியான ஆதாரங்கள் ஆராய்ச்சியாளர்களிடம் கூட இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இது மட்டும் இல்லாமல் தற்போது ஒரு வித்தியாசமான ஜெல்லி ஃபிஷையும் கண்டுபிடித்துள்ளனர். இது பார்ப்பதற்கு சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் ஒளிரும் வேற்று கிரக உயிரினம் போல் தோற்றமளிப்பதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். முற்றிலும் ஆராய்ச்சி செய்யப்படாத இந்த மரியானா ட்ரென்ச்சினை முழுமையாக ஆராய்ந்தால் இன்னும் நம் கற்பனைக்கு எட்டாத பல உயிரினங்களை கண்டறிய முடியுமாம். இருப்பினும் அதற்குரிய பல நவீன ஆராய்ச்சி கருவிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாததால் இன்றளவும் மர்மத்தின் உச்சமாகவே உள்ளது இந்த